தண்ணி அடிக்கலாமா? நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்தது. சரக்கு அடிக்கலாமான்னு கேட்டேன். பேசலாம்ல. நைல் போர், ட்ரீ போர், டூ போர், போர் டபுள் பன் போர். இல்ல போர். ஓ 4. உன் நம்பரு? என் நம்பரா 95525565. என்ன 2 பையா? 2 பைய 3 சுருக்கு பைய, அது 4 சாத்துக்குடி போட்டு வச்சுக்க. டிராக்டர் லாரிலாம் வெளியே நிற்கும் போது லைட்டா டவுட் ஆன. டேய் கடை உன் நம்பரை சொல்லவே இல்ல. அப்படியே நம்பரை சொல்லி நீ பேசிட்டா அப்படியே தேன் வந்து காதுல பாஞ்சிடும். டேய் படி.